படிச்சுட்டு இருக்கோம். 3 பக்தர்களை நம்ம பார்த்திருக்கோம். யார் யாரு 3 பக்தர்கள்? யாருக்கு ஞாபகம் இருக்கு? கனிஷ்ட அதிகாரிகள், மத்தியம அதிகாரிகள், உத்தம அதிகாரி மாதாஜி. அது இல்ல மாதாஜி, நம்ம ஸ்லைட்ல வந்தது இல்லையா 3 விதமான பக்தர்களை நான் உங்களுக்கு ஸ்லைட்ல காட்டினேன். கௌரவ இந்த ஒரு முஸ்லீம் பர்சன் வந்து ஒரு அம்மா ஒரு விலை மாதுவை வந்து பாத்தீங்கன்னா மகாமந்திரத்தை உச்சரிக்க பொறுத்த பேர் கரெக்டா மறந்து போச்சு எனக்கு. பிரபு அது ஒண்ணு பார்த்தோம். ஹரிதாஸ் தாக்கூர் அவரை பார்த்தோம். ஹரிதாஸ் தாக்கூர் அடுத்தது அவரை பத்தி பார்த்தோம். அடுத்தது வந்து பிரகலாதன் இல்ல, குச்சேலர் பத்தி பார்த்தோம். நட்பு, குச்சேலரோட நட்பு பத்தி பார்த்தோம். அடுத்தது இன்னும் ஒருத்தர் பார்த்தோம். யார் பார்த்தோம்? சித்திரகேதுங்கிற ஒரு பக்தர் வந்து வானவெளியில வரும்பொழுது சிவபெருமானும் தாயாரையும் பார்த்துட்டு சிரிக்கிறாரு. அதை வந்து தப்பா எடுத்துக்கிட்டு உமாதேவி வந்து சாபம் கொடுத்துட்றாங்க, விருட்சாசுரனா மாற சொல்லி. அவரும் வந்து அசுரனா மாறுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு கதையும் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? இப்ப நாம வந்து 15 வரையிலும் நம்ம பார்த்துட்டோம். பக்தியில பகவானுக்கு பிரியமானவர்கள் யாரு, அடுத்தது வந்து பக்திய அதுல 2 பக்தர்களுடைய சிறப்பு, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு 16வது ஸ்லோகம் நம்ம ஆரம்பிக்கணும். இனிமையும் வருது, 20வது ஸ்லோகம் வரையிலுமே பக்தர்கள்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க. பக்தி எப்படி சொல்றாரோ அது மாதிரி பக்தர்களை பத்தியும் நம்ம வந்து இதுல படிச்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப அருமையான சாப்டர் இது. மத்தஜி யார் வாசிக்கிறீங்க 16வது ஸ்லோகம்? பாபு பிரபுஜி நீங்க வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனபேச சிஜுலதசி உதாசீன கதவைத ஸ்வராம்ப பிரத்யாத்யாகி யோமத் பக்தமே சமே பிரிய. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எவ்வித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பக்தர்களுடைய குவாலிட்டிஸ் என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தா அப்படிப்பட்ட பக்தர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பகவானே வந்து நமக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த குவாலிட்டிஸ் வைஸ் பார்த்தா இங்க நம்ம படத்துல இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரும் குச்சேலர் தான். பகவானுடைய ஃப்ரெண்டா இருந்தார் இல்லையா சுதாமா, அவரு தான் வந்து இங்கேயே இருக்கிறாரு. அவரு வந்து இந்த குவாலிட்டிஸ் எல்லாத்துக்கும் பொருத்தமா இருக்கிறதுனாலதான் அவரை இங்க எடுத்து கொடுத்துருக்கிறாங்க. சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் அவர் வந்து என்ன செஞ்சாரு, எல்லா பிராமணர்களை போல அவர் வந்து தன்னோட குடும்பத்தை காவந்து பண்றதுக்காக மற்றவங்கள்ட்ட போய் கையேந்தலை, யாருக்கிட்டையும் பிச்சையேந்தலை. அவர் ஏதோ இப்போதும் பகவானுடைய நாமத்தையே உச்சரிச்சுக்கிட்டு பக்தியில தான் அவர் இருந்தாரு. அந்த மாதிரி அதாவது சாதாரண செயல்கள்ங்கிறது நாமெல்லாம் செய்யக்கூடிய செயல்கள். ஆனா அவரு அந்த மாதிரி பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரி செயல்கள்லாம் செய்ய மாட்டாங்க. எப்போதும் பக்தியிலேயே மூழ்கியிருப்பாங்க. பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது மட்டும்தான் செய்வாங்க. அதுதான் வந்து அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அடுத்தது தூய்மையாக, அவர் வந்து ஏழ்மையில இருந்தாலும் கூட அவர் வந்து என்ன செய்யறாரு, தூய்மையோட இருக்கிறாரு. நிபுணனாக கவலைகளின்றி. அவர் குழந்தைகள்லாம் நிறையா, அவருடைய குழந்தைகள்லாம் பட்டினி கிடக்குறாங்க, பசியில இருக்கிறாங்க, இன்னும் ஒரு நாள் விட்டா இறந்து போயிடுவாங்கங்கிற நிலை இருக்குது. அந்த மாதிரி நிலையில கூட அவர் வந்து கவலைப்படலை. தன்னுடைய குடும்பத்தையோ குழந்தைகளையோ அந்த வீடு இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா கூரை வந்து எப்படி பிஞ்சு இருக்குது, அந்த வீட்டிலதான் அவங்க குடியிருக்கிறாங்க. அதுக்காகலாம் அவரு கவலைப்படலை. எல்லா வித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக. நாமெல்லாம் என்ன செய்வோம், துன்பம் துயரம் இரவு பகல் வெற்றி தோல்வி இப்படின்னு பலவிதமான இருமைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவர் எதுக்குமே அதுல கவலைப்படாதவன். பலனுக்காக முயற்சி செய்யாமல் நம்ம ஒண்ணு செஞ்சோம்னா அதோட பலனை எதிர்பார்த்தா ஒரு காரியத்தை நம்ம செய்யறோம். ஆனா அவர் வந்து எந்த காரியத்தை செஞ்சாலும் அதுக்கான பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த தன்மை யாருக்கு இருக்கோ அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. இப்போ வந்து இந்த குசேலர் என்ன செய்யறாரு, எப்போ பொழுதாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சுட்டு அவர் பாட்டு கிருஷ்ண பக்தி தான் இருக்கும். அந்த நிலையிலே அவர் இருக்கும் பொழுது அவருடைய மனைவி என்ன செய்யறாங்க, அவங்க மனைவி பேரு சுசீலா. அவங்க என்ன செய்யறாங்க, நீங்க இப்படியே உட்கார்ந்துக்கிட்டு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம குழந்தைங்கள்லாம் நாளைக்கு இறந்தே போயிடும். நீங்க வந்து உங்களுடைய நண்பர் தானே துவாரகையில இருக்கக்கூடிய கிருஷ்ணர்,
அவரு துவாரகையிலேயே மன்னரா மகாராஜாவா செல்வ செழிப்புல இருக்கிறாரு. நீங்க அவர்கிட்ட போய் உதவி கேளுங்க. கேட்டா நம்ம குழந்தைகள் வந்து என்ன செய்யும், நாளைக்கு வந்து நல்லபடியா வாழறதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்றாரு இல்லையா? அந்த சீன் தான் இதுல இருக்குது. ஆனா அவருக்கு போகவே மனசு இல்ல. தன்னுடைய ஃப்ரெண்டு, பால்ய வயசு ஃப்ரெண்டா இருக்கிறவர்கிட்ட போய் அவர் கையேந்தறதுக்கு அவருக்கு விருப்பமே இல்ல. அதனால அவர் போக விருப்பம் இல்ல. ஆனா அவங்க மனைவி வற்புறுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பும் பொழுது என்ன செய்யறாரு, நான் எப்படி சும்மா வெறுங்கையோட பார்ப்பேன் என் ஃப்ரெண்ட, எனக்கு ஏதாவது பொருள் வேணும், ஏதாவது கொடு அப்படின்னு கேட்கறாரு. வீட்டுல ஒண்ணுமே இல்லை, என்னத்த கொடுக்கறது? அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் போய் கடன், ஏற்கனவே நிறைய கடன் வாங்கிதான் இத்தனை காலம் ஓட்டி இருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் போய் கடன் வாங்குறாங்க. ஒரு 2 பிடி அவல் போய் கடன் வாங்கிட்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க சுசீலா. அதை வந்து அவரு கிழிஞ்சு போனா அவரோட துண்டு இருக்கு இல்லையா, அந்த துண்டுல வந்து முடிஞ்சு எடுத்துக்கிட்டு துவாரகைக்கு போறாரு. அப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் சீன் பார்த்தோம். துவாரகையில கிருஷ்ணர் ஓடி வந்து அவரை வரவேற்று அவர் கால் பாதங்கள் எல்லாம் கழுவி அவர் வீட்டுல வந்து அவரை எப்படி எல்லாம் பராமரிக்கிறார், எப்படி வந்து வரவேற்பு கொடுக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட நிலையில கேக்குறாரு, என்ன கொண்டு வந்த எனக்காக? என்னோட அண்ணி எனக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்களே, எனக்கு என்ன கொண்டு வந்த அப்படின்னு கேக்குறாரு. இவரு கொண்டு வந்து அவளை கொடுக்கறதுக்கு வெக்கப்படுறாரு. ஏன்னா அங்க இருக்க செல்வ செழிப்பை பார்த்தா இவர் பிச்சைக்காரர் மாதிரி இருக்கிறாரு. அவருக்கே தெரியுது தன்னுடைய தோற்றம் எந்த கீழ்த்தரமான நிலையில இருக்கு. அவரு எப்படி செல்வத்தோட ராஜபோகத்துல இருக்கிறாரு. அவருக்கு போய் இந்த அவளை எப்படி கொடுக்கறதுன்னு மறைச்சு வச்சிருக்கிறாரு இவரு. ஆனா கிருஷ்ணர் விடுவாரா? வந்து என்னமோ வச்சிருக்கிற மூட்டையில கொண்டா அதை வந்து புடுங்குறாரு. அவர் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. புடுங்கி அதுல இருந்து ஒரு பிடி அவள் எடுத்து அவர் சாப்பிடுறாரு. சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டுல வந்து எல்லாமே மாறி போயிடுது. அவங்க குடிசை வீடு வந்து மாளிகை ஆயிடுது. அவங்க ஒய்ஃப் வந்து போட்டிருக்கிறது பழைய கிழிஞ்ச ஆடையெல்லாம் போய் பட்டு பீதாம்பரம் அடிஞ்சிருக்கிறாங்க. நகையெல்லாம் ஏகமா அவருக்கு கழுத்துல வந்து விழுது. குழந்தைங்கள்லாம் நல்ல நல்ல ட்ரெஸ், வீட்டுல எல்லாம் எல்லா பண்டங்களும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலை செழிப்பு வந்துருது. அப்ப பகவான் என்ன செய்யறாரு, இன்னொரு பிடி அவளை எடுத்து சாப்பிட போகும்பொழுது ருக்மணி வந்து என்ன செய்யறாங்க, கையை பிடிச்சிடுறாங்க. இதுக்கு மேல சாப்பிடாதீங்க போதும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு மேல சாப்பிட்டா இவங்க 2 பேரும் போய் அவங்க வீட்டுல வேலை செய்ய வேண்டியதான். பணிப்பெண்ணா பணியாளனா. அந்த அளவுக்கு என்ன செய்வாரு பகவான் வந்து எல்லா ஐஸ்வர்யத்தையும் அவருக்கு கொடுத்துருவார். அது லட்சுமி தாயாருக்கு தெரியறதுனால தடுத்துடுறாரு. திரும்பி அவர் வந்து பகவானை பார்த்துட்டு வீட்டுக்கு வரும் பொழுது அவரோட வீடு இவருக்கு அடையாளம் தெரியல. ஒரு வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டு, இங்க வந்து சுசீலா இருந்தாங்களே, நான் குசேலன் வந்திருக்கிறேன், எங்க வீடு எங்க காணும் அப்படின்னு அவங்கள்ட்டே போய் கேட்குறாங்க. அவங்க மனைவி சொல்றாங்க, நான் தான் உங்க ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. என்ன நீ இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் பார்த்தா எல்லாமே அவருக்கு தலைகீழ இருக்கு. அப்பதான் அவருக்கு, இத்தனைக்கும் அவருக்கு வாயை திறந்து கேட்கவே இல்லை. அவர் கேட்கிறாரு, கிருஷ்ணன் உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. ஒண்ணும் வேண்டாங்கிறாரு. ஒண்ணுமே வாயை திறக்கல. எதுக்காக போனாரு? அவர்கிட்ட வந்து செல்வத்தை வாங்கிட்டு வரதான் அனுப்பி விட்டாங்க அவங்க மனைவி. ஆனா அங்க போய் அவர் கேட்கறதுக்கு மனசே இல்லை. தள்ளி விட்டதுனால போனாரு. ஒன்னும் கேட்கல. அங்க போய் வெறுமனே இருந்துட்டு வந்துடுறாரு. ஆனா கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, கேட்காமையே கொடுக்கக்கூடியவர் இல்லையா? அவர் கொடுத்ததை பார்த்துட்டு அசந்து போயிடுறாரு. இவ்வளோ கருணையா பகவானுக்கு அப்படின்னு மெய்சிலிர்த்து போறாராம். அதுதான் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அனபேட்ச அப்படின்னா சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல். சுச்சீர் அப்படின்னா உள்ளும் புறமும் தூய்மையாக. நம்ம உடல்ல மட்டும் குளிச்சா பத்தாது, உள்ளுக்குள்ளேயே நம்ம மனசு வந்து சுத்தமா இருக்கணும். தக்ஷ நிபுணனாக. உதாசீனோ கவலைகளிலிருந்து விடுபட்டு. கதவியத எல்லா வழிகளிலிருந்தும் விடுபட்டு. ஏனென்றால் உடலில் அடையாளங்களிலிருந்து விடுபட்டவன். அதாவது உடலின் அடையாளம்னா நாம தான் உடல்ல நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதுல இருந்து நம்ம வந்து உடல் வேற, நம்ம ஆத்மா வேற அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடிய நிலை. சர்வாரம்ப பரித்தியாகி, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக, அப்படிப்பட்ட நிலையில இருக்கணும் அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க. பிரபுபாதாவும் அதே நிலைதான். அவரும் வந்து என்ன செய்யறாரு, இந்த குணங்கள்லாம் தீர்க்கமா அவருக்கு இருக்கு. 69 வயசுல அவர் தன்னுடைய குரு சொன்னதுக்காக இந்த நம்ம இந்தியாவில இருந்து ஒரு சரக்கு கப்பல் ஏறி வெளிநாட்டுக்கு போய், அதுவும் நியூயார்க், அங்க போய் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்பி, உலகம் முழுக்க கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்பி முதல்ல வந்து இஸ்கானை நிறுவி பெரிய தொண்டாற்றி இருக்கிறார். எத்தனை வயசுக்கு மேல, 70 வயசுக்கு மேல அவர் செஞ்சிருக்கிறாரு.
அவருடைய நிலையை பார்க்கும்பொழுது நம்மெல்லாம் ஒண்ணுமே செய்யல. இத்தனை வயசுக்கு நம்ம வந்து என்ன செய்யறோம்? எதுவுமே செய்யாம இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது நிபுணரான, தூய்மையானவரான, கவலை இல்லாதவர். இது எல்லாமே நம்ம பார்த்ததுதான். அத்தகைய நிலையில ஒரு பக்தன் இருந்தா பகவானுக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. 17 மாதாஜி. ஆனந்தி மாதாஜி வாசிக்கிறீங்களா? माताजी हरे कृष्ण। ஹரேஷ். यो न हृष्यति न द्वेष्टि न शोषति न कांक्षति शुभाशुभ परित्यागी भक्तिमान् यस मे प्रियः। எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அதற்கு பக்திமான் எனக்கு அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணன். ஹரேஷ். இதுல வந்து இந்த குணங்கள்லாம் படைச்சது பிரகலாதனை நமக்கு உதாரணமா காட்டியிருக்காங்க. பிரகலாத் மகாராஜ் தான் இங்க இருக்கிறாரு. அவரு ஒரு அசுர குலத்துல பிறந்து ஒரு ஹிரண்யகசிபுங்கிற ஒரு அசுரனுக்கு பிறந்து கொடிய செயல்கள்லாம் அவன் செய்யறான். அப்படிப்பட்டவருக்கு ஒரு பக்தன் வந்து பிறவி எடுக்கிறாரு. அப்படிப்பட்ட நிலையில அவர் என்ன செய்யறாரு? அவங்க அப்பா வந்து அவர் பேரை சொல்லி நமகா சொல்லுன்னா இவரு நாராயண நமகன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு பிடிக்கல. நீ என்ன குருகுலத்துக்கு அனுப்புனா அங்க இருக்கிற பசங்களெல்லாம் அவர் வந்து என்ன செஞ்சாரு? பக்தர்களா மாத்திடுறாரு. இந்த நிலையில அவர் என்ன செய்யறாரு? ஹிரண்யகசிபு வந்து கடல்ல தள்ளுறாரு, மலையில இருந்து உருட்டி தள்ளுறாரு, நாகத்தை விட்டு வந்து கடிக்க வைக்க பாக்குறாரு, தீயில வந்து எரிக்க பாக்குறாரு. இப்ப வந்து யானை, பெரிய மதம் கொண்ட யானையை வச்சு மிதிக்க பாக்குறாரு. இத்தனையில இருந்து அவர் எப்படி தப்புவாரு அப்படின்னா, அவரை சுத்தி ஒரு வளையம், பக்தி வளையம்னு இருக்குது. அது என்ன செய்யுது? அவரை நாராயணா நாராயணன்னு சொல்றாருல, அந்த நாராயண கவச்சமே அவர் வந்து இதுல இருந்து காப்பாத்துது. அப்பதான் அவர் என்ன செய்யறாரு? சாதாரணமா இருக்கும் பொழுது நல்ல நிலையில பகவானை துதிப்பாடிட்டு இருக்கும் பொழுதோ அல்லது அவங்க அப்பா துன்பம் கொடுக்கும் பொழுதோ அவர் என்ன செய்யல? மகிழ்ச்சியோ துன்பமோ புலம்பலோ எதுவுமே இல்லை. அவர் எதுக்காச்சும் ஆசைப்படுறாரான்னா எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து மங்களமானவை அமங்கலமானவை, நமக்கு நல்லது விஷயம் நடக்கும் பொழுது நமக்கு மங்களங்கிறோம். அதே வீட்டுல ஒரு கெடுதலான விஷயம் நடக்கும்போது அமங்கலங்கிறோம். அதுக்கெல்லாம் வந்து மயங்காத நிலையில அவர் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட கதை தான் இங்க பிரகலாதனுடைய கதை இருக்குது. அப்படிப்பட்ட பக்தி இந்த நிறைந்தவன் யாரோ, பக்தன் யாரோ, அப்படிப்பட்ட பக்தனை எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு இதுல சொல்றாங்க. ந ஹிருஷ்யதி ந துவேஷ்டி, மகிழ்ச்சியில் துள்ளாமலும் துக்கத்தில் தோளாமலும். நம்மளாலெல்லாம் இருக்க முடியுமா? அந்த மாதிரி நிலைக்கு நம்ம உயரணும். அதை தான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. ந சோஷதி ந காங்ஷதி, குழப்புவதோ ஆசைப்படுவதோ இல்லை. சுபாசுப பரித்தியாகி, எல்லாவித மங்கள மற்றும் அமங்கல செயல்களுக்கும் பாவ செயல்களுக்கும் அப்பாற்பட்டு திவ்யமானவனாக. இந்த குணங்கள்லாம் இங்க பிரபுபாதாவுக்கு இருக்கிறதுனால பிரபுபாதா படத்தையும் இங்க நமக்கு காட்டியிருக்கிறாங்க. இப்ப வந்து இதுல பிரகலாதரை தான் சொல்றாங்க. என்னுடைய மகிழ்ச்சி கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதில் உள்ளது. பிரகலாதர் அதுதான் செஞ்சாரு. அவருக்கு சேவை செய்வதே என்னுடைய ஒரே ஆசை. கிருஷ்ண உணவு ஒன்றுதான் இந்த பௌதிக உலகின் ஒரே மங்களகரமான விஷயம். இதுதான் ஒரு பக்தனின் அணுகுமுறை. அதனாலதான் நரசிம்ம ரூபமா அவர் வந்தோன்னு எல்லாரும் நடுங்குறாங்க அவர் கிட்டக்க போக. ஆனா பிரகலாதன் வந்து தைரியமா போறாரு. ஏன்னா அவர் கடவுளா பாக்குறாரு. அந்த இடத்துல நரசிம்ம ரூபத்தை பார்த்து அவர் பயப்படல. அவரு என்ன செய்யறாரு? அவரை தூக்கி தான் மடியில வச்சு தலையை வருடி குளித்து அவருடைய சாந்தம் அடைகிறாருங்கிறதெல்லாம் நம்ம வந்து பாகவத கதையில வரும். அதாச்சு 18, 19. இந்திராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சமக சௌத்ரௌ சமித்ரே ச ததா மானபமானயோக சீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க விவர்ஜிதக துல்லிய நிந்தா சுதிர்மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேதக ஸ்ரமதீர் பக்திமான் மே பிரியோ நரக. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதனுக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இப்ப இந்த இமேஜ்ல ஒரு வந்து கதை ஒண்ணு இருக்கு. இந்த யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? இவங்க யாருன்னு? எந்த கதை இதுல வருதுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? தெரியலன்னா சொல்லுங்க, நானே சொல்லிடுறேன். சேம் பிரகலாதனோட தான் மாதாஜி. இல்ல பிரபு, இது வந்து அம்பரீஷ் மகாராஜாவோட கதை. ஓகே ஓகே. அம்பரீஷ் மகாராஜா வந்து எப்படி இருக்குன்னா, அவர் வந்து ரொம்ப பக்தி, கிருஷ்ண பக்தியில இருக்கிறது மட்டும் இல்ல, ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறதுல ரொம்ப நம்பர் 1 அவர் தான். அவர் மட்டும் இல்ல, அவர் நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து பிரஜைகளுமே வந்து ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பாங்களாம். அந்த அளவுக்கு அம்பரீஷ் மகாராஜா வந்து 10 புலன்களாலும் பகவானுக்கு தொண்டாற்றுவாரு. நம்ம நவவித பக்தி படிச்சோம் இல்லையா, அந்த நவவித பக்தியும் செய்யக்கூடிய ஒரே நபர் யாருன்னா அம்பரீஷ் மகாராஜா தான். அந்த நிலையில இருக்கக்கூடிய நிலையில அவர் வந்து என்ன செய்யறாரு, ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது அவரை சோதிக்கிறதுக்கு யார் வருவா? எப்போதும் வரக்கூடிய துர்வாச முனிவர் தான் வராரு. அப்போ மறுநாள் ஏகாதசி முடிஞ்சு மறுநாள் பௌர்ணம் பண்ணணும், துவாதசி அன்னைக்கு அவர் வராரு. இங்க அரண்மனையில எல்லா விதமான உணவுப் பொருட்களும் தயார் நிலையில இருக்குது. அப்ப வந்து துர்வாசர் வந்து சொல்றாரு, உன்னோட நான் சேர்ந்து இங்க துவாதசி விரதம் செய்யறேன், பௌர்ணமி முடிக்கிறேன், அதுக்குள்ள நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்க போறவர் தான் வரவே இல்லை. ஆனா இந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ள நம்ம வந்து பௌர்ணமி முடிக்கணும். அதுதான் நமக்கு வந்து ஏகாதசி விரதம் இருந்ததோட பலன். நாளைக்கு வருது ஏகாதசி, அப்பரா ஏகாதசி. எல்லாருமே விரதம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நாளன்னைக்கு 5:55 10 மணிக்குள்ள நம்ம விரதம் முடிக்கணும்னு நமக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த பிரேக் பண்ற டைம் வரையிலும் அவர் வரலன்னா அவங்க கூட இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த விரதம் இருந்தோட பலனை வந்து நீங்க அடையணும்னா அந்த அந்த விரதத்தை முடிக்கணும். அதுக்கு வந்து அட்லீஸ்ட் துளசி தீர்த்தமாவது எடுத்துக்கோங்க, அவர் வந்த விட்டு நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாரும் சொன்னோன்னே அவரு என்ன செய்யறாரு, அம்பரீஷ் மகாராஜா துளசி தீர்த்தத்தை குடிச்சிடுறாரு. குடிச்ச அடுத்த நிமிஷம் துர்வாசர் வந்துடுறாரு. வந்து அவருக்கு கோபம், நீ எப்படி என்ன விட்டுட்டு நீ பௌர்ணமியை முடிச்ச அப்படின்னு அவருக்கு கோபம். அவர் தான் கோபத்திலே மிக சிறந்தவராச்சு. அவர் என்ன செய்யறாரு, உடனே அவர் வந்து தன்னோட தவ பலன் எல்லாம் எடுத்து ஒரு பெரிய பூதம், அந்த பூதத்தை உருவாக்குறாரு. இந்த பூதம் இருக்கு இல்லையா, இதுதான். தெரியுதா உங்களுக்கு பூதம்? தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. அந்த பூதம் என்ன செய்யுது, வாயில இருந்து நெருப்ப கக்குது. நெருப்ப கக்கி அவரை அழிக்கணும், அம்பரீஷ் மகாராஜா கொல்லணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்ப பகவானுடைய அந்த சக்கரம் வந்தது, சக்கராயுதம் வந்துருது, சுதர்சன சக்கரம். அது வந்து என்ன செய்யுது, அவருக்கு பாதுகாப்பு வளையமா வந்து அந்த பூதத்தை அழிச்சிடுது. பூதம் அழிஞ்ச உடனே அடுத்தது அதோட விடல் அது என்ன செய்யுது, துர்வாசரை துரத்த ஆரம்பிக்குது. துர்வாசரை துரத்தணும்னா அவர் ஓடுறாரு, எங்க பார்த்தாலும் ஓடுறாரு, எங்க ஓடுறதுன்னே தெரியல. இது சொர்க்கலோகத்துல போய் இந்திரன்ட்ட கேட்கிறாரு, இந்திரன் என்னால முடியாதுங்கிறான். பிரம்மலோகத்துக்கு போறாரு, பிரம்மா என்னால ஆகாதுன்றாரு. கடைசியா சிவன்கிட்ட போறாங்க, சிவன் வந்து என்னால இது ஆகாது அப்படின்னு எல்லாரும் கை விரிச்சிடுறாங்க. சரின்னு விஷ்ணு மகாவிஷ்ணு காலிலே போய் விழறாரு, நீங்க தான் என்னை காப்பாற்றணும், இந்த சக்கரம் என்னை துரத்துது அப்படின்னு. அப்போ பகவான் என்ன சொல்ற, இது நான் செய்யக்கூடிய வேலை இல்லப்பா, நீ யாருக்கு அபராதம் பண்ணியோ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, நான் சொன்னாலும் இந்த சக்கராயுதம் நிக்காது அப்படின்னு சொல்லி அவரும் கை விரிச்சிடுறாரு. அதுக்கு பிறகு அவர் ஓடி வந்து என்ன பண்றாரு, அம்பரீஷ் மகாராஜ் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டோம்னா அவர் என்ன செய்யறாரு, அவர் நினைச்சா அவர் அழிக்கலாம், ஆனா அவர் வந்து அழிக்கல. அந்த சக்கராயுதத்தை நிறுத்துறாரு, சுதர்சனத்தை நிறுத்துறாரு. அது நின்றுடுது. நின்ன பிறகு இவர் வந்து தான் செஞ்ச தப்ப உணர்ந்து போறாரு. அந்த கதை தான் இதுல வந்து ஸ்டோரியில சொல்லியிருக்காங்க. அப்ப பகவான் என்ன செய்யறாரு, தன்னுடைய பக்தருக்காக தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை பாதுகாப்பு வளையமா வச்சிருக்கிறாரு அந்த இடத்துல. அந்த அளவுக்கு பகவான் என்ன செய்யறாரு, பக்தர் மேல பிரியம். என்ன பிரியம், நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து. இப்ப வந்து அவர் வந்து துர்வாச முனியை பார்த்து எதுவுமே அவர் வந்து அவரை நண்பராவோ இல்ல எதிரியாவோ அவர் பாவிக்கல. அவரு ஒரு முனிவர், சாது, அவருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற நிலையில இருக்காரு. அவமானம், அவர் வந்து இவரை வந்து கொல்றதுக்காக பூதத்தை ஏவுறாரே, என்ன ஒரு ராஜாவா இருக்கிற என்ன வந்து இவர் அசிங்கப்படுத்துறாரு, எனக்கு வந்து இவர் சாபம் கொடுக்குறாரே, எனக்கு வந்து ஒரு பூதத்தால என்ன கொல்ல பாக்குறாரு, அந்த அவமானமும் அவர்கிட்ட இல்ல. தன்னை கொல்ல வருது அங்கேன்னு இன்ப துன்பமும் அவர்கிட்ட இல்லை. அது மாதிரி எல்லா இருமை, வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி, இந்த மாதிரி இருமைகள்ல இருந்தாலும் விலகி இருக்கிறாரு. களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போது விடுபட்டு
நார்மலாவே அவர் வந்து என்ன செய்யறாரு, பக்தி நிலையில தான் இருக்கிறாரே தவிர பௌதிக விஷயங்கள்ல அவர் ஈடுபடல. அவருக்கு வந்து பகவான் அம்பரீஷ் மகாராஜா பெரிய மகாராஜா, அவருக்கு வந்து எதையுமே வந்து அரண்மனையில எது நினைச்சாலும் நடத்த முடியும். அப்படிப்பட்ட நிலையிலையும் அவர் என்ன செய்யறாரு, எளிமையோட வாழறாரு. எளிமையா வாழறதுலயே அவர் திருப்தி அடைகிறாரு. அந்த மாதிரி நிலையில எந்த ஒரு பக்தன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு வந்து இங்க நமக்கு பகவான் சொல்றாங்க. சம சத்ரோச்ச மித்ரேச்ச, எதிரிகளையும் நண்பர்களையும் சமமாக பாவித்து, சம இருமைகளில் நடுநிலை வகித்து, சங்க விவரிச்சித களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு. இங்க ஹரிதாஸ் தாக்கூர் தான் இருக்கிறாரு. அவரை மயக்கிறதுக்கு வராங்க இவங்க. யாரு, ஒரு விபச்சார பெண்மணி. அவங்கெல்லாம் வந்து எப்படி களங்கம் தரும் தொடர்பு நமக்கு தெரியும். அந்த தொடர்புல இருந்து அவர் விடுபட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். மௌனினா மௌனமாக, தேவைப்படும் போது மட்டுமே பேசவே மாட்டாரு. அவருக்கு பேசுறதுக்கே டைம் கிடையாது. எப்போதுமே ஹரிநாமத்தை உச்சரிச்சுட்டு இருக்கிறாரு. சந்துஷ்டோ, எந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக, அவர் ஹரிநாமம் சொல்றதுலயே மகிழ்ச்சி அடைகிறாராம். அப்படிப்பட்ட நிலை. அணிகேத, தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல், அவர் வந்து ரொம்ப எளிமையா வாழக்கூடிய நிலை. ஸ்திரமதிர், அறிவில் நிலை பெற்று, பக்திமான், பக்தி தொண்டில் ஈடுபட்டு. இப்படிப்பட்ட குணங்களை வந்து பகவான் விரும்புறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம என்ன செய்வோம், நாம் கடவுள் நமக்கு என்ன செய்வார் என்று நம்ம நினைக்க கூடாது. நமக்கு பகவான் வந்து நம்ம போய் கோயில்ல என்ன செய்வோம், நான் வந்து பிள்ளையாருக்கு வந்து 9 தேங்காய் உடைக்கிறேன், கோயில 108 சுத்துறேன், எனக்கு வந்து இதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து வியாபாரம் பேசுறோம். ஆனா அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. மாறாக நம்மால் அவருக்கு என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்க வேண்டும். பகவானுக்கு நம்மளால என்ன கைங்கரியம் பண்ண முடியும்? பகவானுக்கு வந்து எதுவுமே நாம கொடுத்து அவரை ஆத்ம திருப்தி அடைய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்தது. ஆனா நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன காணிக்கைகளை கொடுக்கும்போது பகவான் அதை ஏத்துக்கிறார். பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் அப்படிங்கிறாரு. எளிமையா ஒரு பழமோ, ஒரு பூவோ, ஒரு டம்ளர் கிளாஸ் தண்ணீரோ வச்சு அவரை அன்போடனும் பக்தியுடனும் யார் வழிபடுறாங்களோ அதை நான் ஏற்கிறேன் அப்படின்னு 9th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி நிலையில நாம பகவானுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் நம்ம சிந்திக்கணுமே தவிர பகவான் நமக்கு என்ன செய்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதுதான் வந்து உண்மையான பக்தி அப்படிங்கிறத சொல்லணும். இப்படி கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றக்கூடிய குணங்கள் வந்து 46ல இருந்து 55 வரையிலும் நம்ம பார்த்தோம். அதனால வந்து அவர் என்ன செய்யறாரு, எல்லாரையும் ஒரு கோபர்கள்லாம் வந்து மாடு மேய்க்க சிறுவர்களா இருந்தாலும் அவர் எப்படி வந்து கட்டி தழுவிக்கிறாரு. பகவான் வந்து தன்னுடைய உயர்ந்த நிலை எது, இந்த பிரபஞ்சத்தையே உண்டாக்குனவரு சாதாரண ஒரு மாடு மேய்க்க சிறுவனை கட்டி தழுவுறாருன்னா எந்த நிலையில, அவரை சுற்றிலும் பாருங்க மயில், மாடு, மானு, எல்லா வித மிருகங்களுமே அவர் வந்து சூழ்ந்திருக்கு. எல்லார்ட்டையும் அவர் அன்பு செலுத்துறாரு. அதனாலதான் அவர்கிட்ட நாம அன்பு செலுத்தணும் அப்படின்னு நம்மளை எதிர்பார்க்கிறாரு. இப்ப நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், தனது நடத்தை, நம்மளுடைய நடத்தை என்னவா இருக்கணும், பிற உயிர்கள் எடுத்து வெளிப்படுத்தும் நடத்தை, மற்ற உயிரினங்கள்கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும், நமக்கு ஏற்படக்கூடிய எதிர்பாராத நிகழ்ச்சிகள்ல நாம அதை எப்படி எதிர்கொள்ளணும், அப்புறம் பகவான்கிட்ட நம்மளுடைய நடத்தை எப்படி இருக்கணும், நம்ம பகவானுக்கு எந்தெந்த விதங்கள்ல நம்ம அவருக்கு வந்து அன்பு செலுத்தணும், அவருக்கு நம்ம எப்படி வந்து பணிவிடை செய்யணும், எப்படி சேவை பண்ணணும், இது எல்லாம் தான் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம கிருஷ்ணருக்கு பிரியமானவராக நாமளே உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத இங்க சொல்லி இருக்கிறாங்க. இதுல வந்து நமது நடத்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்லோகம் 13ல சொல்லி இருக்கிறாங்க. நிர்மம, அதாவது இந்த உரிமையாளர் என்ற உணர்வின்றி, இந்த உலகத்துல எல்லாமே எனக்கு என்னோடதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அது எதுவுமே நம்மளோடது இல்லை. நாமெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், சேர்த்துருக்கிறோம், ஆனா இங்க விட்டுட்டு தான் போறோம். அந்த உரிமைங்கிற அந்த உரிமை உணர்வின்றி இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நடத்தை. நிரகங்கார அப்படின்னா அகங்காரம் இல்லாம இருக்கிறது 2வது நிலை. 3வது இது கதவியத, எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு, எந்த துன்பம் நம்மளை வந்து தாக்குனாலும் பகவான் இருக்கிறார் நம்மளை காப்பாத்த அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சிட்டோம்னா அந்த துன்பம் நமக்கு வந்து ஒண்ணும் பண்ணாது. அது ஸ்லோகம் 16ல இருக்கு. சர்வாரம்ப பரித்தியாகி, அது என்ன, எல்லா முயற்சிகளையும் துறந்து, இதுவும் ஸ்லோகம் 16ல இருக்குது. அடுத்தது பிற உயிர்கள் இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னா ஸ்லோகம் 13ல அத்வேஷ்டா, பொறாமையின்றி. நேத்தி நான் சொன்னேன், நம்மெல்லாம் இந்த உலகத்துக்கு வந்தது
பகவான் மேல வச்ச பொறாமையினாலதான் இங்க வந்திருக்கிறோம். இன்னமும் நம்ம வந்து நம்ம சுற்றி இருக்கவங்க மேல பொறாமைப்படலாமா? அந்த இதை வந்து நம்ம விட்டுடணும். அந்த குணத்தை நம்ம கைவிடணும். அதுதான் நம்ம சுற்றி இருக்கவங்கள்ட்ட நடக்க வேண்டிய நிலை. அது 13ல சொல்லியிருக்கு. 18ல என்ன சொல்லியிருக்காங்க? சமசத்ரு மித்ரேச்ச, நண்பர்களிடமும் எதிரிகளிடமும் சமமாக நடந்து கொள்ளணும். அந்த மாதிரி நிலை நமக்கு வருமா அப்படின்னு நம்ம வரவழைக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் நம்ம வீட்டுக்காரங்களுக்கும் எப்போதும் சண்டை இருக்கும். வந்ததுன்னா வேலி பிரச்சனை. அந்த மாதிரி இல்லாம நாம என்ன செய்யணும்? எல்லாரையும் அவரும் ஒரு உயிரினம், நாமும் ஒரு உயிரினம், போனா போதே இந்த இடம் ஒரு அடி அவரு எடுத்துக்கிட்டாதான் என்ன அப்படின்னு விட்டு கொடுக்குற மனப்பான்மை நமக்கு வரணும். அடுத்தது உதாசீன. ஸ்லோகம் 16ல சொல்லியிருக்காங்க, கவலைகளில் இருந்து விடுபடுதல். நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது காரியம் ஒண்ணுமே ஆகாது, இன்னும் மோசமான நிலைமைக்கு தான் வருவோம். ஆனா அந்த கவலையை விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னா தானாவே அது வந்து என்ன ஆகும்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். அந்த நிலைக்கு நம்ம வரணும். மௌனி. நம்ம வந்து அதிகமா பேச பேசதான் நம்ம வந்து என்ன செய்யறோம்? சிக்கல்ல மாட்டிக்கிறோம். அதிகபட்சம் நம்ம மௌனத்தோட இருந்தா நம்மள்ட்ட இருக்க ப்ராப்ளம்லாம் நம்மளை விட்டு விலகிடும். அது வந்து ஸ்லோகம் 19ல சொல்லிடுறாங்க. இது எல்லாம் பிற உயிரினங்கள்ட்ட நம்ம வெளிப்படுத்த நிலை. அடுத்தது நிகழ்வுகளை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா சந்துஷ்ட. நம்ம திருப்தி அடையணும், எப்பொழுதுமே திருப்தியோட இருக்கணும். 19ல சொல்லியிருக்காங்க. ஷமி, மன்னித்தல், மன்னிக்கக்கூடிய குணம் வேணும். எதிரியை கூட நம்ம மன்னிக்கணும், அந்த நிலை. இதுக்கு கூட நம்ம வந்து பார்க்கலாம். ஜராசந்தனோட போர் புரியத்துக்கு அர்ஜுனர், பீமர், கிருஷ்ணர் 3 பேரும் போகும் பொழுது பகலெல்லாம் 2 பேரும் சண்டை போடுவாங்களாம். ராத்திரி ஆனா விருந்தினர் மாதிரி கூப்பிட்டு வச்சுட்டு சாப்பாடு போட்டு நல்லா உபசரிப்பானாம் அந்த ஜராசந்தன். அந்த குணம் வேணும். அதுதான் வந்து என்ன செய்யணும்? சண்டை போடுற நேரத்துல சண்டைக்காரன், ஆனா அடுத்த நேரத்துல விருந்தினர். அந்த நிலையில் தான் வந்து அந்த குணம், இது மாதிரி மன்னிக்கக்கூடிய குணம் அதெல்லாம் வந்து இருக்கணும். சுஷி அப்படின்னா தூய்மை. தக்ஷ அப்படின்னா நிபுணன். சோஷதி நான் காங்ஷதி, புலம்புவதோ இயங்குவதோ இல்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் சில பேர் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் என்கிட்ட புலம்பியிருக்காங்க. நான் ஒவ்வொருத்தரையா ஸ்டாப் பண்ணிக்கிட்டே வந்துடுவேன். ஏன்னா அவங்க புலம்பலுக்கு நம்ம விடை கொடுக்கவே முடியாது, அவங்கள அமைதிப்படுத்தவே முடியாது. வேற வழியே இல்லாம என்ன சொல்றேன், தயவு செஞ்சு இந்த புலம்புற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்ற வரைக்கும் என்னை கொண்டாந்து விட்டுருவாங்க. ஆனா எனக்கு என்ன புலம்புனா கேட்கறதுக்கு எனக்கு பொறுமையே கிடையாது. அந்த மாதிரி நிலையில சில பேர் வந்து கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கு. கஷ்டம் இல்லாம இந்த உலகத்துல யாரும் இல்லை. அப்படிங்கும் பொழுது புலம்பி தீக்கிறதுல என்ன ஆகுது? புலம்புறதுனால அவங்க மனசு சாந்தி அடையும், ஆனா கேட்கறதுனால நம்மளோட நேரம் போகுதே. அதை வந்து இவங்க யோசிச்சு பார்த்தோம்னா நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அது மாதிரி அந்த நிலையெல்லாம் விட்டுடணும். இதுதான் நம்ம நிகழ்வுகளை எதிர்கொள்ளும் விதம். அடுத்தது, எனக்கு கிடைத்த சூழ்நிலை எனது தகுதிக்கு அதிகமே. இந்த மனப்பான்மை நம்ம வளர்த்துக்கணும். இப்ப நமக்கு வந்து ஒரு வீடு, ஒரு வாசல், நம்ம வந்து ஒரு சின்ன கிரவுண்டு. பாரதியார் பாருங்கள்ல, காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு. அது மாதிரி நமக்கு ஒரு இடம் இருக்கிறதுக்கு, ஒரு வீடு, அதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான உணவு, உடுக்கிறதுக்கு தேவையான உடை, இது மினிமமா நமக்கு இருந்தாலே போதும். அதை தாண்டி நம்ம வந்து பேராசைப்படக்கூடாது. நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரனோ இல்லை நம்ம சொந்தக்காரங்களோ எக்கச்சக்கமா வச்சிருக்கிறாங்க, அவங்க அளவுக்கு நம்ம செல்வம் தாங்கணும், அவங்களோட மேல நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கவே கூடாது. நமக்கு கிடைச்சிருக்க சூழ்நிலையை நம்மளோட தகுதிக்கு அதிகமா கொடுத்துருக்கிறார் பகவான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடுச்சுன்னா நமக்கு இந்த ஆசையில இருந்தெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? விடுபடுவோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். லாஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி யார் வாசிக்கிறீங்க? ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரேஷ். ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பரியுபாசதே சர்த்ததானா மத் பரமா பக்தாஸ்தே அதிதீவமே பிரியா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவர்கள் எனக்கு மிக பிரியமானவர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுலயும் வந்து ஒரு அருமையான கதை இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்றாரு பகவான் வந்து நமக்கு பக்தி தொண்டை எப்படி செய்யணும், பக்தியோட படிநிலைகள் என்னன்னா, பக்தர்களுடைய நிலை எப்படிப்பட்டது, பக்தர்கள் எந்த குணங்கள்ல இருந்தா எனக்கு பிரியமானவர்களாக இருப்பாங்க அப்படின்னு நிறைய இந்த சாப்டர்ல நிறைய நம்ம படிச்சுட்டோம். அந்த பாதை பக்தி தொண்டுங்கிற நமக்கு வழி காட்டி கொடுத்துட்டார். 4 விதமான கர்மா.
அனன்ய பக்தி, சாதன பக்தி, சகாம பக்தி, அடுத்தது வந்து நிஷ்காம கர்ம பக்தி. இந்த 4ல நமக்கு எது ஏற்றதா இருக்குதோ, நமக்கு எது விருப்பமா நம்மளால சூழ்நிலை இடம் கொடுக்குதோ அதுல வந்து நம்ம என்ன செய்வோம், அந்த பாதையில நம்ம பின்பற்றி பகவானே நமக்கு வந்து அல்டிமேட் கோல், அவரை சென்றடைகிறது தான் நம்மளோட வாழ்க்கையோட லட்சியம். இந்த மனித பிறவி நமக்கு அதுக்காக தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற இலக்கை நம்ம மனசுல வச்சு நம்பிக்கையோட பகவானுக்கு தொண்டு செய்யறவங்க யாரோ அவங்க எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு பகவான் இதுல முடிச்சிட்டாரு. இப்ப இதுல ஒரு கதை, இந்த கதை வந்து யாருக்காவது தெரியுமா? வில்வமங்கல டாக்கூர் கதை. ஓகே, தெரியாது மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஓகே பிரபு. இதுல வந்து இந்த இங்க இருக்கிறார் இல்லையா, அந்த வயசானவரா தெரிகிறாருல, அவரு தான் பில்வமங்கல டாகூர். அவர் வந்து அவருடைய முற்பிறவி கதையை நம்ம சொல்லும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து இந்த கதை வந்து தெரிய வரும். இந்த இதுல இருக்கு பாருங்க, முற்பிறவி கதை இதுல கொடுத்துருக்குறாங்க. முதல் பிறவிலேயே அவர் வந்து ஒரு கிருஷ்ண பக்தரா தான் இருக்கு, ரொம்ப ரொம்ப பக்தி பகவான் மேல. அவர் என்ன செய்யறாரு, செல்வந்தராகவும் இருக்கிறாரு. அவர்கிட்ட இருக்க செல்வத்தெல்லாம் எப்படி அவர் வந்து செலவு பண்றாரு அப்படின்னு பார்த்தா, பகவானுடைய திருவிழாலாம் நடக்குது இல்லையா, இப்ப கோயில்ல வந்து சுவாமி உற்சவம் நடக்கும்போது சுவாமி வீதி உலா வரும், தேர் திருவிழா, தெப்ப திருவிழான்னெல்லாம் எல்லா கோயில்லையும் நடக்கும். அந்த திருவிழாக்கள்லாம் வந்து அவர் என்ன செய்யறாரு, செலவு பண்ணுவாரு. பிரசாதம் வர்றவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்கறதுல ஒரு நிமிஷம், அவரு பல விதமா அவர் செலவு பண்ணி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, அவர்கிட்ட இருக்க பணம் எல்லாம் கரைஞ்சு போயிடுது. அப்பவும் அவர் என்ன செய்யறாருன்னா, பகவானுக்கு எப்படியாவது செலவு பண்றதுக்கு நமக்கு பண வசதி வேணும், எப்படி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அந்த நாட்டுல இருக்க ராஜாவுடைய மகள் இளவரசி வந்து இறந்து போயிடுறாங்க. ஏதோ காரணத்தினால சின்ன வயசுல இறந்துடுறாங்க. சரி, ஹரே கிருஷ்ணா பிரபு. மியூட் போட்டுங்க, ஜானகிராமன் பிரபு மியூட் போட்டுங்க. மத்தனா மத்தஜி கொஞ்சம் பாத்துங்க. தேங்க்யூ பிரபு. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த இளவரசியை கொண்டு வந்து அந்த சுடுகாடு, அது கடைசியா கொண்டாந்து புதைப்பாங்க இல்ல எரிப்பாங்க இல்லையா, அப்ப வந்து அவர் தூக்கிட்டு வரும்பொழுது அவர் பாக்குறாரு, இவர் பாத்துக்கிட்டு இருக்கிறாரு, அந்த இளவரசி மேல அவ்வளோ நகை, இறந்து போன பிணத்துக்கு எதுக்கு இவ்வளவு நகை அப்படின்னு இவர் மனசுல நினைக்கிறாரு. அப்போ வந்து என்ன செய்யறாரு, அவங்க எல்லாம் ஆள்லாம் கொண்டு வந்து அவங்க புதைச்சிட்டு போன உடனே அவர் போய் அந்த குழியை தோன்றாரு. தோண்டி அவங்க மேல இருக்க நகையெல்லாம் எடுத்து கிருஷ்ணர் சேவைக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கும் பொழுது அந்த இளவரசி அசரீரியா பேசுறாங்க. இறந்து போனாலும் அவங்களுக்கு இந்த நகை மேல இருக்க ஆசை போகல, அவங்க ஒரு நகை பைத்தியம். அதனால என்ன செய்யறாங்க, என்னோட நகை நீ எடுக்காத, உனக்கு நகை தானே வேணும், நீ போய் எங்க அப்பா கிட்ட கேளு, எங்க அப்பா வந்து நிறைய பணம் வச்சிருக்கிறாங்க, என்னுடைய ரூம்ல என்னுடைய அறையில என்னோட கட்டிலுக்கு கீழே ஒரு பெட்டி நிறைய நகை இருக்கு, பணம் இருக்கு, நீ போய் கேட்டீன்னா கொடுப்பாரு அப்படின்னு சொன்னா, இவர் சரி அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாரு, அந்த அந்த பணத்தை தோண்டாம விட்டுட்டு அவங்க ராஜா கிட்ட போய் சொல்றாரு, என்னோட மகளா பேசுனாங்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி ராஜா என்ன செய்யறாரு, சரின்னு அவர் கேட்டபடி அவர் இந்த கட்டிலுக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த நகைப்பெட்டி எடுத்து கொடுத்துட்றாரு. இவரும் வாங்கிட்டு போய் என்ன பண்றாரு, திரும்பவும் வந்து செலவு பண்றாரு பகவானுக்காக. செலவு பண்ணா அது எவ்வளவு நாளைக்கு வரும், எந்த விதமான வருமானமும் பண்ணாம இருக்கிறத எடுத்து எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா எங்க இருந்து கிடைக்கும், செலவு பண்ணி காலியாயிடுது. அப்ப மறுபடியும் அவர் என்ன சொல்றாங்க, சரி அந்த இளவரசி மேல இருக்க நகை இன்னும் இருக்கு இல்லையா, அதை போய் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு மறுபடியும் போய் அந்த இதை தோன்றாரு. தோண்டி அதை போய் எடுக்க போனோன்னா இளவரசிக்கு கோபம் வந்துருது. அப்பவும் அந்த இளவரசி வந்து அசரீரியா பேசுது, நீ வந்து சொன்னதை மீறி மறுபடியும் வந்து நீ நகை எடுக்கிற, உனக்கு வந்து அடுத்த பிறவி வந்து ஒழுக்கம் கெட்ட பிறவிதான் கிடைக்கும், நல்ல பிறவி கிடைக்காது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாங்க. அதனால என்ன பண்றாரு, அவங்க சாபத்தை எடுத்துக்கிட்டதுனால மறுபிறவி அவருக்கு வந்து என்ன பண்றாரு, ஒரு வசதியான குடும்பத்துலதான் மறுபடியும் பிறக்கிறாரு. அதுதான் வந்து இங்க பில்வமங்கல டாகூர். இந்த பில்வமங்கல டாகூரா வந்து அவர் பிறக்கிறாரு. பிறந்தாலும் அவர் என்ன செய்யறாருன்னா, முற்பிறவியில அந்த இளவரசி கொடுத்த சாபத்தினால அவர் வந்து ஒரு சிந்தாமணி அப்படின்னு ஒரு விபச்சார பெண்மணியோட தொடர்பு வச்சுக்கிறாரு. அந்த பெண்மணி வந்து நல்லா இவர் வந்து நல்லா பாடுவாரு, அந்த பெண்மணி ஆடுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு. இந்த மாதிரி காலத்தை அவர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இவரோட அப்பா இறந்து போயிடுறாரு. இறந்து போனோம்னா அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் விட்டுட்டு அந்த சிந்தாமணி மேல இருக்கிற மோகத்தினால கிளம்புறாரு. எப்படி கிளம்புறாருன்னா, அன்னைக்கு மழை, புயல், வெள்ளம் எல்லாம் இருக்குது, இருட்டு, ராத்திரி நேரம்.
இவர் வந்து அவரை பார்க்க போறாரு. அங்க அந்த வீட்டுல இருக்க ஒரு பெரியவங்க சொல்றாங்க, நீ போகாத, உங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய காரியம் இருக்கு, அதெல்லாம் செய்யணும்னா அதெல்லாம் நாளைக்கு நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை மழையில இருட்டுல கிளம்பி போறாரு. போகும்பொழுது அவர் வந்து ஆத்த கடந்து தான் அக்கறைக்கு போனாதான் சிந்தாமணி வீட்டுக்கு போக முடியும். அந்த சிந்தாமணி இப்போ வந்து இவர் வராம அவர் கொஞ்சம் திருந்தி நல்ல விதமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, அங்க போகணும்னு நினைக்கிறாரு. ஒரு படகோட்டியை கூப்பிட்டு, நான் உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், என்னை கொண்டு அக்கறையில விடு அப்படிங்கிறாரு. அந்த படகோட்டி சொல்றான், நீ கொடுக்குற பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்றது, நான் கடல்ல தண்ணியில மூழ்கிட்டேன்னா அந்த பணம் எனக்கு உதவாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அவர் வந்து அப்போ வந்து அவருக்கு வந்து மோகம், அந்த மோகத்தினால அவர் என்ன செய்யறாரு, அந்த தண்ணியில குதிச்சிடுறாரு. குதிச்சு தானே நீந்தி போகலாம்னு போகும் பொழுது அவருக்கு கையில கிடைக்குது ஏதோ ஒரு கட்டை மாதிரி, அதை பிடிச்சிக்கிட்டு அவர் நீந்தி போறாரு அக்கறைக்கு. அங்க போய் கரையேறணும்னா தான் பார்த்தா அது கட்டை கிடையாது, அது ஒரு பிணம். ஆத்துல அடிச்சுட்டு வந்த ஒரு பிணத்தை பிடிச்சி நீந்தி அக்கறைக்கு போயிட்டாரு. அக்கறைக்கு போனோன்னா சொட்ட சொட்ட நனைஞ்சுக்கிட்டு அந்த இருட்டுல அந்த சிந்தாமணி வீட்டு கதவை போய் தட்டுறாரு. அவங்க திறக்கல. சரி கூரை ஏறி குதிச்சிடலாம் அப்படின்னு கூரையில ஏறி அதுல ஒரு கயிறு மாதிரி தொங்குது, அதை பிடிச்சிட்டு குதிக்கிறாரு. அது ஒரு பாம்பு, அதை பிடிச்சிட்டு இறங்கிடுறாரு. அப்ப சிந்தாமணியை கூப்பிடுறாரு. சிந்தாமணி கூப்பிட்டாருன்னா அவர் வந்து, என்ன இந்த ராத்திரில இந்த நேரத்துல இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல எனக்கு உன்னை பார்க்கணும், உன்னோட பேசணும்னு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான்னா, எப்படி வந்த அப்படின்னு இந்த இருட்டுல இருந்தானா, இந்த மாதிரி ஆற்றை கடந்து வரும் பொழுது ஒரு பிணத்தை பிடிச்சிட்டு வந்தேன், உங்க வீட்டு வாசல்ல குதிக்கும் போது பாம்பை பிடிச்சிட்டு குதிச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளவு மோகம் என்னகிட்ட வச்ச நீ பகவானை பார்த்து பகவானுக்கு வந்து தொண்டு செய்யணும்னு நினைச்சிருந்தா உன்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்குமே அப்படின்னு அவங்க வந்து குரு மாதிரி வந்து உபதேசம் பண்றாங்க. அந்த நொடி அவருக்கு வந்து பொறி தட்டினாமல அவருடைய பக்தி வந்து விழித்தெழுது. அவர் உள்ள உறங்கிட்டு இருந்த அந்த கிருஷ்ண பக்தி உள்ள உடனே வெளியில வருது. அடுத்த நிமிஷம் சிந்தாமணியை குருவா நினைச்சிட்டு அந்த வீட்டை விட்டு உடனே போறாரு. அதோட அவர் என்ன செய்யறாரு, விருந்தாவனத்துக்கு போயிடுறாரு. போய் எப்ப பார்த்தாலும் கிருஷ்ண பக்தி அந்த மாதிரி கையில வச்சிருக்காரு இல்லையா, அந்த ஜால்ரா மாதிரி, அதை வச்சுக்கிட்டு இந்த கட்டையை வச்சுட்டு, சாப்பலா கட்டையா அதை வச்சுக்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, எப்ப பார்த்தாலும் கிருஷ்ண கானம் பாடிக்கிட்டு கிருஷ்ண கிருஷ்ணான்னு அவர் இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நாள் விருந்தாவனத்துல ஒரு பக்தர் என்ன செய்யறாரு, வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கும் பொழுது அந்த வீட்டு பெண்மணியை பார்த்தோன்னே இவருக்கு சிந்தாமணி மேல பார்த்த அந்த ஞாபகம் வந்துருது, மோகம் வருது. அதை பார்த்துட்டு அந்த பெண்மணி துணுக்குறாங்க, எப்படா இவங்க பார்வையே சரியில்லையேன்னு. அதை அவர் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறாரு, என்ன பண்றாரு, அம்மா உங்க தலையில கொண்டையில இருக்கிற அந்த கொண்டை ஊசியை கயட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க கயட்டி கொடுக்குறாங்க. அந்த கொண்டை ஊசியால 2 கண்ணையும் அவர் குத்தி குருடாக்கிக்கிறார். குருடாக்கின உடனே ரத்தம் கொட்டுது. அந்த நிலையில பக்தியில வந்து என்ன பண்றாரு, இந்த கண்ணு இருக்கிற வசி தானே நான் வந்து பெண்களை பார்த்து ஆசைப்படுறேன், எனக்கு இந்த கண்ணே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குருடனா இருந்து அவர் கிருஷ்ண பக்தி பண்ணும்போது அவருக்கு வந்து என்ன பண்றாரு, இந்த மாதிரி கிருஷ்ண கானம் பண்ணும் பொழுது கிருஷ்ணரே எதுக்க வந்து உட்கார்ந்துட்டு அவர் பாட்டை ரசிக்கிறாராம், அவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாராம், தண்ணி கொடுக்குறாராம். இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் தெரியவே தெரியாது கிருஷ்ணர் தான் வந்து நமக்கு சேவை செய்யறாருன்னு. ஆனா கிருஷ்ணர் வந்து இவர் கூடவே இருக்கிறாரு. அந்த நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு அந்த கிருஷ்ண பக்தியில அவர் முன்னேறி வராரு. அப்படிப்பட்ட பக்தர் இவரு பில்வமங்கல தாகூர் அப்படின்னு இந்த கதையை நம்ம முடிச்சிட்டோம் இன்னைக்கு. இதுவரை அத்தியாயம் கண்ணோட்டம். நம்ம இதுல என்னென்ன பார்த்தோம், 2 விதமான பக்தி வந்து, அருவ பக்தி பூர்வமற்ற வழிபாடா, அருவ வழிபாடா, எது சிறந்தது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அதுல பகவான் வந்து அருவ வழிபாட்டை விட உருவ வழிபாடு தான் சிறந்தது, அது ரொம்ப கடினமானது, இது எளிமையானது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தது பக்தி தொண்டின் ஏணிப்படிகள்ல நம்ம வந்து அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்மா பக்தி, சகாம கர்மா பக்தி அப்படிங்கிறத 8ல இருந்து 12 நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து ஒவ்வொருத்தர் நம்மளுடைய நடத்தைகள் எப்படி இருக்கணும், பகவான்கிட்ட எப்படி நாம நடந்துக்கணும், நம்மளுடைய நடத்தை நமக்கே எப்படி இருக்கணும், மற்ற உயிரினங்கள்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்ட நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயங்களை 13ல இருந்து 20 வரையிலும் பார்த்தோம். அடுத்தது வந்து அதுலதான் வந்து நம்ம பக்தர்களுடைய நிலையை பார்த்தோம். வந்து என்ன சொல்றாரு, எப்படிப்பட்ட நிலையில எத்தனை குணங்கள்லாம் இருந்தா எனக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அந்த குணங்கள்ல வந்து என்னென்ன பக்தர்களை நம்ம பார்த்தோம், குச்சேலரை பார்த்தோம், அம்பரீஷ் மகாராஜா பார்த்தோம், பிரகலாதனை பார்த்தோம்,
வில்வமங்கல டாகூரை பார்த்தோம், ஹரிதாஸ் டாகூரை பார்த்தோம். இப்படி பலவிதமான பக்தர்களை பத்தியும் நம்ம படிச்சோம். அந்த பக்தர்களை வழிபண்ணி நாம எப்படி பக்தி பண்ணணும் அப்படிங்கிறத நாம கத்துக்கும் பொழுது நாம பகவானுக்கு பிரியமானவர்களாக மாறுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மாதாஜி நீங்க முடிச்சுக்கலாமா? அடுத்த சாப்டர் ஆரம்பிக்கணுமா? ஆரம்பிச்சிருங்க மாதாஜி. ஏன்னா இந்த மாசத்துக்குள்ள முடிக்க வேண்டியது இருக்கும்ல மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. அப்ப நான் அதை இது பண்ணிக்கிறேன். 13வது சாப்டர் எடுத்துக்கிறேன். ஓகே உங்களுக்கு மாதாஜி. இதுல எல்லாம் எதுவும் சந்தேகம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா? கொஞ்சம் பெருசு பண்ணிட்டேன்னா அதை திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே மாதாஜி, யாருக்கும் இந்த சாப்டர்ல எந்த சந்தேகங்கள் இருந்தா இப்ப கேட்கலாம். இப்ப ஏதோ சந்தேகம் இல்ல போல இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல கதை கேட்டுட்டு கதையை மயங்கி இருக்கீங்களா? Okay. மாதாஜி நாளைக்கு நீங்க வருவீங்களா எப்படி மாதாஜி? யார் வரும் மாதாஜி? அதுதான் மாதாஜி, திலகவதி மாதாஜிட்ட சொல்லியிருக்கிறேன். நான் நாளன்னைக்கு தான் ஊருக்கு போறேன். ஆனா ஓகே நாளைக்கு அவங்க எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா நாளைக்கு கூட அவங்க வந்தாலும் வருவாங்க. திலகவதி மாதாஜி வருவாங்க. ஒரு 4 நாளைக்கு நான் இருக்க மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வரையிலும் பேர பசங்களை கொண்டு போய் ஊர்ல விட்டுட்டு வரணும் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஹம், அவங்க வருவாங்க. அவங்க சூப்பரா நடத்துவாங்க அவங்க கிளாஸ். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆமா மாதாஜி. ஓகே. இப்ப நம்ம வந்து இந்த 13வது சாப்டர் இது நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, க்ஷேத்திரஜ விபாக யோகா. க்ஷேத்திரம் அப்படின்னா என்னன்னா இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. க்ஷேத்திரம் அப்படின்னா இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? உடலா இடத்தை மாதாஜி? குறிக்குதா மாதாஜி? Correct. இடம், இந்த இடத்துல உடல். க்ஷேத்திரம்னா இடம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம க்ஷேத்திராடனம் போறோம் அப்படின்னு சொல்லுவோம். யாத்திரை போறத சொல்லுவோம். இடத்தை க்ஷேத்திரம் குறிக்கிறோம். கேட்டதுன்னா நம்மளுடைய உடம்பு. இந்த இடத்துல குறிக்கிறது நம்முடைய உடம்பு. க்ஷேத்திரஜ அப்படின்னா யாருன்னா உடலை அறிபவன். உடலை அறிபவன் யாரு? ஆத்மா. இன்னொருத்தர் பரமாத்மா. 2 பேரும் க்ஷேத்திரஜ. விபாக யோகா இத பத்தி, அதாவது இயற்கை, அனுபவிப்பர் மற்றும் உணர்வு, இந்த 3 பத்தி தான் நம்ம இந்த அத்தியாயத்துல படிக்க போறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு சாப்டர். இந்த சாப்டர் யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து நிச்சயமா பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமான இது. இதுல வந்து இது யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? இந்திராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா? இந்திராணி மாதாஜி? ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. ஹரே வாசிங்க. கிருஷ்ணா. பக்தி அதான் மாதாஜி. அதேதான். பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி? 6 அத்தியாயங்களில் முன்வைக்கப்படுகிறது. உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி 1வது 6வது அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கின்றன. கடைசி 6 அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது. நடுத்தர 6 பக்தியை பற்றி விவாதிக்கிறது. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணா தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. மாயாவிலிருந்து நம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணாவுடனான எங்கள் இணைப்பிற்கு உதவுவதில் ஞானத்துக்கு அதன் பயன்பாடு உள்ளது. எனவே நம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்ப கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு 3 விதமா நம்ம படிக்கிறோம்.
இதுல ஏன் பக்தி யோகம் சிறந்தது அப்படின்னு இதுல கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப ஏன் வந்து ஞான யோகம் ஏன் கடைசியில இருக்கு அப்படின்னு இந்த கேள்வியெல்லாம் இதுல கேட்டிருக்காங்க. நமக்கு அந்த சந்தேகம் வரும் இல்லையா? நம்ம வந்து கர்மயோகம், ஞான யோகம், நடுவுல பக்திங்கிறது வந்து பொத்தி வச்சிருக்கிறாங்க. பக்தரமா வந்து இப்ப நம்ம வீட்டுல நகையை பெட்டிக்குள்ள வச்சிருக்க மாதிரி நான் வந்து ஞான யோகத்துக்கும் கர்ம யோகத்துக்கும் நடுவுல பக்தியை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயம் கர்மயோகத்திலேயே வந்து நம்ம பக்தி எப்படி செய்யலாம், நம்ம ஞானத்தை எப்படி அடையலாம், கர்மயோகம் எப்படி செய்யலாம்னு எல்லாமே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அதை டீட்டெயிலா நம்ம 18 அத்தியாயங்கள்ல நம்ம படிக்கிறோம். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயம் கர்மயோகம், நடுத்தர 6 யோகம் வந்து பக்தி யோகம், கடைசி 6 வந்து ஞான யோகம். இப்ப நாம பக்தி யோகம் முடிச்சிட்டோம். 12வது சாப்டரோட முடிஞ்சிட்டு இப்ப நம்ம ஞான யோகத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன் ஞான யோகம் படிக்கணும்? பக்தி யோகம் செஞ்சாலே நம்ம பகவான் அடையலாமே. அப்படிங்கும்போது ஞான யோகம் நமக்கு எதுக்கு தேவை அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இந்த ஞானத்தின் மூலமாக பகவான் வந்து இப்ப மாயைங்கிற அந்த பற்றுல நம்ம சிக்கிட்டு இருக்கோம். 3 விதமான குணங்கள்ல நம்ம சிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம படிக்க போறோம். 14வது சாப்டர்ல குணத்திரய விபாக யோகா, அந்த குணங்களை பத்தி எல்லாம் படிப்போம். அப்ப நம்ம இந்த மாயையில பற்றோட இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து என்ன செய்யறோம், பகவானை மறந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த அறிவை, பக்தியை பக்திங்கிற அந்த அடையறதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த ஞான யோகம். அதை பத்தி தான் நாம இந்த சாப்டர்ல நாம படிக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப 5 விதமான கோஷா அப்படிம்பாங்க. அன்னமய கோஷா, பிராணமய கோஷா, ஞானமய கோஷா, விஞ்ஞானமய, ஆனந்தமயன்னு 5 நிலைகள்ல நம்ம வந்து கடவுளை உணர்றோம். நம்ம வந்து அன்னமயம், நம்ம வயத்துல வந்து சாப்பிடுறோம் இல்லையா, நம்ம சாப்பாட்டு உணவு மூலமா பகவானை உணருது. அது இந்த உடலுக்கு. பிராணமயாங்கிறது இந்த மூச்சு, நம்மளுடைய மூச்சு விடும் பொழுது அந்த மூச்சா இருக்கிறது பகவான். அந்த நிலையில நம்ம உணர்றோம். அடுத்தது ஞானமயம். ஞானமயங்கிறது நம்ம மனசு மூலமா ஞானத்தை தெரிஞ்சுக்கிறோம். அந்த நிலையில பகவானை உணர்றோம். அடுத்தது வந்து விஞ்ஞானமயா, பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தத்தை புரிஞ்சுக்கிறது தான் விஞ்ஞானமயா. லாஸ்டா தேர்றதுதான் ஆனந்தமயா. ஆனந்தமயாங்கிறது தான் பகவானை நாம முழுமுதற் கடவுளை உணரக்கூடிய அந்த நிலை. சச்சிதானந்தம் ஆனந்தம்ங்கிறோம் இல்லையா, அந்த ஆனந்தம் நிலைக்கு போகும் பொழுது பகவானை முழுமையாக நாம உணர முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது அத்தியாயம் 12ஓட இதுதான் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா நமக்கு டைம் ஆயிடும். 13 பார்ப்போம். 13ல வந்து 1லேருந்து 7 வரையில என்ன செய்யிருக்காங்க, அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகள். இப்பவும் அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? 8 விதமான கேள்விகள் கேட்பாரு. அது அடுத்து நம்ம ஸ்லைட்லயே படிச்சிடலாம். அடுத்தது வந்து ஞானத்தை எப்படி அடையிறது அப்படிங்கிறத 8லேருந்து 12 வரையிலும் நம்ம பார்க்க போறோம். 13லேருந்து 19 ஆத்மா மற்றும் பரமாத்மா அது எப்படி நம்ம உடல்ல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஞானம் அடைகிறதுலதான் நமக்கு வந்து இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம அந்த உடல் எதனால் ஆக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வரும். அடுத்தது வந்து 20லேருந்து 26 வரையிலும் அனுபவிப்பாளர். நாமெல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். உண்மையா அனுபவிப்பாளர் பகவான் கிருஷ்ணா தான் அப்படிங்கிறத நம்ம அதுல அந்த ஸ்லோகம்லாம் படிக்கும்போது புரிஞ்சுக்கலாம். 27லேருந்து 35 வந்து ஞான சக்ஷா. ஞானம்னா அறிவு, சக்ஷுஷான்னா பாக்குறது. அந்த ஞான கண்களை கொண்டு நம்ம பகவானை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்படி வந்து 5 விதமான பாட்டா இங்க பிரிச்சிருக்கிறாங்க. அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகள், ஞானம் எப்படி அடைவது, ஆத்மா பரமாத்மா பத்தி, அனுபவிப்பாளர், ஞான சக்ஷுஷா 5 பாட்டா இதை வந்து டிவைட் பண்ணி இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகள், அர்ஜுனனோட கேள்விகள். உடல், ஆத்மா, பரமாத்மா சூத்திரம் என்ன அப்படிங்கிறது. இப்ப வந்து அதுதான் ஒரு கேள்வியா கேட்க போறார். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கேள்வி பிரகிருதி. பிரகிருதினா இந்த ஜட இயற்கை, பிரபஞ்சம், இந்த பொருள் இயற்கையை பற்றி அவர் வந்து பிரகிருதினா என்ன அப்படின்னு அவரோட கேள்வி. அது வந்து அவர் என்ன சொல்றாரு, பொருள் இயற்கை, அதாவது இந்த பிரபஞ்சம் தான் அதுக்கு ஆன்சர். அதுதான் பிரகிருதி. புருஷாங்கிறது யாரு அப்படின்னா அனுபவிப்பவர். இந்த இடத்துல வந்து பிரகிருதிங்கிறத நம்ம உடலா கூட எடுத்துக்கலாம். ஆனா இந்த வந்து இயற்கையை தான் இங்க சொல்லி இருக்கிறாங்க. இயற்கை. புருஷாங்கிறது அனுபவிப்பவர். யாரு இந்த உடலை அனுபவிக்கிறாங்களோ, இந்த பிரகிருதியை அனுபவிக்கிறோ இல்ல எல்லாத்தையும் அனுபவிக்கிறோ அவரு தான் புருஷா. க்ஷேத்ரா அப்படிங்கிறது இந்த இடத்துல சரீரம், நம்மளுடைய உடல் சொல்லியிருக்கு. க்ஷேத்ரஞ அப்படின்னா உடலின் பார்வையாளர். உடலின் பார்வையாளர் யாரு? ஆத்மா மற்றும் பரமாத்மா. எல்லா உடல்லையும் 2 பேரும் இருக்கிறாங்க. அதுதான் க்ஷேத்ரஞன். ஞானம்
அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது, க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரங்களை புரிந்து கொள்வது. இந்த உடலையும் உடலை அறிபவனையும் யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவன் தான் அறிவுடையவன். நேயம் அப்படின்னா அறிவின் இலக்கு. யாரை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பரமாத்மா, அவரை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளோட அறிவோட இலக்கு எதுன்னா அதுதான் அப்படின்னு இந்த 8 கேள்விகள். இதே தான் இதுல 6 விஷயங்கள்லாம் இங்க கொடுத்துருக்கிறாங்க. உடல், உடலை அறிபவர், ஞானம், ஞானத்தால் அறியப்படுவர், இயற்கை, அனுபவிப்பாளர். இதை பத்தி தான் நம்ம வந்து படிக்க போறோம். அர்ஜுனனுடைய 6 கேள்வி முதல் ஸ்லோகத்துல வருது. அடுத்த 2 கேள்வி அடுத்த ஸ்லோகத்துல வரும். மாதாஜி வாசிங்க. விஷாலாட்சி மாதாஜி வாசிக்கிறீங்களா? விஷாலாட்சி மாதாஜி, இந்திராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? சீக்கிரம் மாதாஜி. Yes. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ சேத்ரம் சேத்ரஜ்ஞம் ஏவ ச ஏகத் வேதித்தும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. ஸ்ரீ பகவான் உவாச இதம் ஷரீரம் கௌந்தேய சேத்ரம் இத்யபிதீயதே ஏதத்யோ வேதி தம் பிராஹோஹ சேத்ரஜ்ஞ இதி தத்விதஹ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை, பிரகிருதி, அனுபவிப்பன் புருஷ, களம், சேத்திர, களத்தை அறிபவன், சேத்ரஜ்ஞ, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொன்று இதையும் படிச்சிட்டீங்களா மாதாஜி? மாதாஜி இந்த இது படிச்சிட்டீங்களா? படிச்சுட்டு மாதாஜி. ஓகே அடுத்து ஓகே, நானே சொல்லிடுறேன். இப்போ வந்து இதுல வந்து 6 கேள்விகள் கேட்கிறாரு. பிரகிருதினா என்ன, இயற்கைனா என்ன? அதாவது இயற்கை பிரகிருதி ரெண்டும் ஒண்ணுதான். அனுபவிப்பவன் யாரு? இந்த உடலை அனுபவிக்கக்கூடிய புருஷனா இருக்கவன் யாரு? களத்தை அறிபவன் யாரு? க்ஷேத்திரங்க. அறிவுனா என்ன? அறியப்படும் பொருள் என்ன? இப்படி கேள்விகள்லாம் அவர் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் வந்து என்ன சொல்றாரு பதில் அப்படின்னு பார்த்தா, இந்த உடல் தான் களம், க்ஷேத்திரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த உடலை அறிபவன் யாரோ அவன் களத்தை அறிபவன், அவன் தான் க்ஷேத்திரங்க என்று அழைக்கப்படுகிறான். அப்ப இதுல வந்து ஆன்சர் வந்து 2 கொடுத்துட்டாரு பகவான். அடுத்ததுல இன்னும் வரும். இப்ப வந்து வயல்ல பாத்தீங்கன்னா களம் இருக்கும். அது ஏன்னா நெல் வயல்ல பாத்தீங்கன்னா நெல்லை கொண்டாந்து அடிச்சு என்ன பண்ணுவாங்க, களத்துல வந்து அடிச்சு நெல்லை உதிர்த்து எடுப்பாங்க. முன்ன காலத்துலலாம் அப்படி, இப்பெல்லாம் மிஷின் வச்சா இருக்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு வந்து களம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இடம். அதுதான் இங்க வயலை வந்து காட்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிலையில நம்ம களம்ங்கிறத நம்ம உணரலாம். நம்ம வாழ்க்கைக்கான பாடம் என்ன அப்படி கொடுத்துருக்காங்க. உடலை ஆன்மீக முன்னேற்றத்துக்காக உபயோகிப்பது என்பது நிலத்தை மிகச்சிறந்த விலை உயர்ந்த பயிர்களுக்காக உபயோகிப்பதை போன்றது. அது அதிகபட்ச பலனை கொடுக்கும். இப்ப நிலத்துல வந்து நம்ம என்ன செய்வோம், நமக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய பயிரா போடுவோம். நமக்கு நெல் தேவை, நம்ம சாப்பாட்டுக்கு அரிசி தேவை, நெல் போடுவோம், உளுந்து போடுவோம், பயிறு போடுவோம், கரும்பு, இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான கோதுமை, இப்படியெல்லாம் விலை உயர்ந்த அந்த பயிர்களை நம்ம வந்து பயிர்ச்சல் பண்ணுவோம். அது எதுக்காக? நம்ம சாப்பிட்றதுக்காக. அது போலதான் இந்த களம். இப்ப இந்த இடத்துல களம்ங்கிறது நம்முடைய உடல். இந்த உடல் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஒரு மனித உடல் வந்து எப்போதும் கிடைக்காது. இது வந்து ஒரு வாய்ப்பு, நமக்கு கிடைச்சது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு படியே நமக்கு கிடைச்ச அந்த உடலை எதுக்காக பயன்படுத்தணும்? பகவானை சென்று அடையறதுக்கான முன்னேற்ற பாதை, ஆன்மீக முன்னேற்றத்துக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் நமக்கு வாழ்க்கை பாடமா இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வீடுன்னு இருந்தா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, வீட்டுல குடியிருப்பவர்னு 2 பேர் இருப்பாங்க. வாடகை வீடா இருந்தோம்னா நம்ம குடியிருப்போம், சொந்த வீடா இருந்தா நமக்கு நம்ம வீட்டை நம்மளை அனுபவிப்போம். அந்த மாதிரிதான் இப்ப வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு நிலம் இருக்குன்னா நம்மளுடைய உடலை வந்து நம்ம தெரியும், நமக்கு தெரியும், பகவானுக்கும் தெரியும். நமக்கு வந்து நம்மளுடைய உடம்பு மட்டும்தான் தெரியும். ஆனா பகவானுக்கு எல்லா உயிர்வாழிகளோட உடலையும் தெரியும். அதுதான் நம்ம வந்து முதல் இதுல பார்க்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு ராஜா இருக்கிறார் இல்லையா, இந்த விவசாயிக்கு அவருடைய சொந்த நிலம் மட்டும்தான் தெரியும். எல்லாருடைய நிலத்தோட அளவெல்லாம் தெரியாது. ஆனா ஒரு நாட்டு மன்னனா இருக்கிறவனுக்கு வந்து யாராருக்கு எவ்வளவு நிலம் இருக்கு, அதுல அவங்க என்னென்ன செய்யறாங்க அப்படிங்கறது எல்லா இதுவும் தெரியும். அது போலதான் பகவான் நம்மளுடைய மனசுல இருக்கிற மாதிரி எல்லாருடைய உடல்லயும் அவர் இருக்கிறார் க்ஷேத்திரங்கனா. நமக்கு நம்மளுடைய உடலை மட்டும்தான் தெரியும். ஆனா பகவானுக்கு எல்லாருடைய உடலை பத்தியும் தெரியும் அப்படிங்கிறத இதுல இருந்து சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப வந்து இந்த 6 கேள்வி ஒரு பிரகிருதினா என்ன, புருஷன்னா என்ன, கஷேத்திரஞான, ஞானம், ஞேயம் இது எல்லாம் வந்து அர்ஜுனர் கேட்டுட்டாரு. அதுல வந்து கஷேத்திர அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன்களுடன் கூடிய உடல், செயல்களுக்கான களம். எது நம்ம என்னென்ன செயல் செய்யறோம்? இப்போ வந்து கை இருக்கு, கையால நம்ம வேலை செய்யறோம், நாக்கால சாப்பிடுறோம், சுவை எடுக்கிறோம், காதால கேட்கிறோம், கண்ணால பாக்குறோம், மூக்கால நுகர்றோம். இது எல்லாம் செய்யறதுக்காக நமக்கு ஒரு உடல் அமைந்திருக்கு. நம்ம ஆத்மாவுக்கு அந்த இது கிடையாது. ஆத்மா எப்படி இருக்கு? உள்ளுக்குள்ள நம்ம 5 விதமான காற்றுக்கடையில அது துகள் மாதிரி மிதந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இந்த உடலை கொடுத்தோம்னா தான் இது வந்து இந்த புலன்கள் மூலமா எல்லாத்தையும் அனுபவிக்குது. அப்ப நம்ம செயல் செய்யறதுக்கான ஒரு களமா வந்து இந்த செயல் செய்யறது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவுக்காக தான் செயல் பண்றோம். இந்த உடல் வந்து அந்த ஆத்மா வெளியேறிட்டுனா ஒண்ணுமே இல்லை. பிரேதம்னு சொல்லுவோம், பாடின்னு சொல்லுவோம். அது செயல்படாது. அப்ப செயல்படுறதுக்கு தூண்டுதலா இருக்கக்கூடிய அந்த ஆத்மா நம்ம இந்த உடலை வந்து செயல்படுறதுக்கு ஒரு கருவியாக யூஸ் பண்ணிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். புரியுதா மாதாஜி? ஏதாவது கஷ்டமா இருக்கா? புரியுது மாதாஜி. புரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப உடல் செயல்களுக்கான களம். அவனுக்கு களம் ஏன் கிடைத்தது? எதுக்காக இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு? ஆசை. என்ன ஆசை? பௌதிக இன்பத்திற்கான காமம். நாம் வந்து பகவானை போல நாமளும் இந்த எல்லாத்தையும் நம்ம கட்டி ஆளணும், இது வந்து இயற்கையை நம்ம ஆளணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினாலதான் நமக்கு வந்து இந்த உடல் கிடைச்சிருக்கு. யாருக்காக? கட்டுண்ட ஜீவனுக்காக. உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஜீவன் எப்படி இருக்குன்னா கட்டுண்ட நிலையில இருக்கு. கண்டிஷன் சோல் அப்படிங்கிறோம். அது என்னது? உள்ளுக்குள்ள இந்த சிறையில இருக்குது. நம்ம உடல்ங்கிற அந்த சிறைக்குள்ள அது திக்குமுக்காடிட்டு இருக்கு. இந்த உடல் வந்து துன்பத்திற்கு மூல காரணமா தான் நம்ம உடல் இருக்குது. ஏதாவது அதனால பயன் இருக்கா அப்படின்னா எல்லாமே துன்பத்தை தான் கொடுக்குது. கஷேத்திரஞ உடலை அறிபவர், ஆனால் உடலுடன் தன்னை என்ன பண்ணக்கூடாது? ஒப்பிட்டு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம வந்து இந்த உடலுக்கும் நமக்கும் என்ன பண்றோம்? வேறுபட்ட நிலையில இருக்கோம். நம் உடலும் அதை போன்ற ஒன்று. இந்த இடத்துல மேல படிக்க மாதாஜி, எனக்கு தெரியல. ஏன் தெரியல மாதாஜி. வேறுபட்டவர்கள் நம் உடலும் அதை போன்றும் தெரியல ஒன்று. மாதாஜி. இருங்க. நாம் உபயோகப்படுத்தும் பொருள்களிலிருந்து நாம் வேறுபட்டவர்கள். நம் உடலும் அதை போன்று ஒன்றுதான். இப்ப நம்ம வந்து இந்த சைக்கிள் கொடுத்துருக்காங்க உதாரணமா. இப்ப சைக்கிளை வந்து யூஸ் பண்ணிட்டு ஒரு பெண் அந்த சைக்கிள் ஓட்டிட்டு போறாங்க. சைக்கிள் வேற, பெண் வேற தான் இல்லையா? இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் கிடையாது. அது ஒரு பொருள். அந்த பொருளை அவங்க யூஸ் பண்றாங்க. அது மாதிரிதான் நம்மளுடைய உடல் நமக்கு. நம்ம உடலை வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா என்ன பண்ணுது? இந்த உடலை ஒரு கருவியா யூஸ் பண்ணுதே தவிர இந்த உடல் வேற, அந்த ஆத்மா வேற அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரணம் இங்க கொடுத்துருக்குறாங்க. 3rd வாசியம் பேஜி. ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கஷேத்ரஜம் சாவிமா வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத கஷேத்ரஜோ ஞானம் ஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அந்த அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே இது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடலுக்குள்ள வெறும் ஆத்மா மட்டும் இல்ல, இதுவும் இருக்குது. புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில பரமாத்மாவும் இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க இந்த போட்டோல பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒவ்வொரு உடலுக்குள்ளேயும் ஆத்மா பரமாத்மா, ஆத்மா பரமாத்மா, ஆத்மா பரமாத்மா. எப்படிப்பட்ட உயிரினமா இருந்தாலும் அது விலங்கு, பறவை, தேவன், அசுரன் எல்லாருக்குள்ளேயும் பகவான் என்ன செய்யறாரு? ஒரு ஆத்மா இருக்குது, கூடவே பரமாத்மாவும் இருக்கிறாரு. அதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் ஞானம். உள்ள ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறவனே ஞானம் உடையவன் அப்படிங்கிறத இங்க பகவான் சொல்றாரு. கிருஷ்ணரும் கஷேத்திரங்க அப்படின்னா அவரும் வந்து பரமாத்மா சுரூபத்துல நமக்குள்ள இருக்கிறாரு. ஞானம், பக்குவமான ஞானம் என்ன? இந்த உடலையும் அதனை அறிபவனையும் அப்புறம் கூடவே பரமாத்மாவையும் யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் ஞானம் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஆத்மா பரமாத்மாவுக்கு நடுவுல என்ன வித்தியாசம்? ரெண்டுமே உள்ளுக்குள்ள இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரமாத்மா வந்து எல்லா உடல்களையும் அறிபவர். ஏன்னா எல்லா உடல்லையும் அவர் இருக்காரு. ஆனா நாம எங்க இருக்கிறோம்? நம்ம உடல்ல மட்டும்தான் நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய சொந்த உடலை மட்டுமே நம்ம அறிபவன் ஆத்மா. எல்லா உடலையும் பற்றி அறிபவர் பரமாத்மா. உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர் யாரு? பகவான் பரமாத்மா. எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில
இருக்கிறவர். ஆனா நாம வந்து கட்டுண்ட நிலையில இருக்கிறோம். எதுவுமே நம்ம வந்து இரண்டாம் தர உடைமையாளர். நமக்கு வந்து இந்த சின்ன சின்ன கொஞ்சம் நம்ம சேர்த்து வச்சிருக்கிற பொருள் மட்டும்தான் நமக்கு உரிமையானது. ஆனா எல்லாத்தையும் உரிமை கொண்டாடுறவர் யாருன்னா பகவான் தான். வீழ்ச்சி அடையாதவர் என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர் யாரு அப்படின்னா பரமாத்மா. அவர் என்றுமே வீழ்ச்சி அடைய மாட்டார், நம்மளையும் வீழ்ச்சி அடைய விட மாட்டார். ஆத்மாவை விட உயர்ந்தவர். நம்ம அணு ஆத்மா, அவரு விபு ஆத்மா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம என்ன செய்வோம்? எந்த நிலையிலும் வீழ்ச்சி அடையக்கூடிய நிலையில இருக்கோம், கீழ்ப்பட்ட நிலையில இருக்கிறோம். அதுதான் பகவானுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். ஆத்மாவையும் பரமாத்மையும் ஒன்றாகவும் அதே சமயத்தில் வேறாகவும் அறிந்து கொள்வதே ஒன்றாகவும் அதே வேறாகவும் அறிந்து கொள்வதே அறிவு. இப்ப வந்து இந்த ஒரு படம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மரத்துல 2 பறவைகள் இருக்கு. அந்த 2 பறவைகள்ல ஒரு பறவை என்ன செய்யுது? எல்லாருக்கும் தெரியுதா? பறவை வந்து பழம் சாப்பிடுறது தெரியுது மாதாஜி. ஒரு பறவை பழம் சாப்பிடுது, இன்னொரு பறவை அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு சாட்சி பறவையா இருக்குது. அந்த பழம் தின்னும் பறவை தான் ஆத்மா, இந்த சாட்சி பறவையா இருக்கிறவர் தான் பரமாத்மா. இந்த உடலுங்கிற இந்த மரத்துக்குள்ள 2 பறவை, நாம ஒரு பறவை, பழம் தின்னும் பறவை, பகவான் சாட்சி பறவை. பழம் என்ன சாப்பிட்றோம்? இன்பம் துன்பம். பழம் வந்து இனிப்பு இருக்கு புளிப்பு இருக்க மாதிரி நம்ம இன்ப துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா பகவான் வந்து நம்ம என்ன செய்யறோங்கிறத நோட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நாம இப்பயாவது அவரை திரும்பி பார்ப்போமா, அவருடைய உலகத்துக்கு அழைச்சிட்டு போலான்னு அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நாம என்ன செய்யறோம்? திரும்பியே பாக்குறது இல்ல. நம்ம இந்த பழம் சாப்பிட்றதுலயே மும்முரமா இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இதுல வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை மட்டும் படிச்சிடலாமா மாதாஜி? ஓகே மாதாஜி. இந்திராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. பதம் 13 தத் கஷேத்ரம் யத் யாத்ருப்சயத் விகாரி யதஸ்யத் சச்சயோ யத் பிரபாவஷதத் சமாசேன மேஷுனு. செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது? அதன் மாற்றங்கள் யாவை? பக்தி எப்போது உண்டாக்கப்படுகிறது? செயல்களின் களத்தை அறிபவர் யார்? அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றிய சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம இந்த உடல் எப்படி ஆனது, இந்த செயல்களோட களத்தை எப்படி உருவாக்குனாரு, அதோட மாற்றங்கள் என்ன, எனக்கு யாருக்காச்சும் தெரியுமா மாற்றங்கள் என்னங்கிறத? மாற்றம் அடையுதா இல்லையா? மாற்றம் அடையுது இல்ல மாதாஜி, மாற்றம் அடையுது. என்ன மாற்றங்கள் மாதாஜி? முதல்ல பிறப்பு, அப்புறம் வயசுல போறோம், அப்புறம் முதுமை அடைகிறோம், நோய் வருது, அதுதானே மாதாஜி மரணம். அதேதான் பிறப்பு, வளர்ச்சி, அப்புறம் வந்து அடுத்த நிலை இளமை நிலை வருது, அப்புறம் வியாதி வருது, முதுமை நிலை வருது, மரணம் வருது. இப்படி 6 விதமான மாற்றங்கள் நமக்கு ஏற்படுது. அது எப்போது உண்டாக்கப்படுகின்றது? செயல்களின் களத்தை அறிபவன் யார்? அவனது செல்வாக்குகள் யாவை? அவனுக்கு வந்து என்னென்ன இது இருக்குது? அந்த உடலை அறிந்து கொள்றதுனால அவன் என்னென்ன செயல்களை அவனால செய்ய முடிய திறமை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் என்னோட சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்றாங்க. உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது? உடலின் குணங்கள் என்ன? உடல் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம்? உடல் எப்போது உண்டாக்கப்படுகின்றது? உடலை அறிபவன் அடையாளங்கள் என்ன? உடலை அறிபவன் செல்வாக்கு என்ன? இதெல்லாம் பத்தி பகவான் இப்ப சொல்ல போறாரு அடுத்த ஸ்லோகத்துல நினைக்கிறேன். பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறார். நம்ம வந்து அர்ஜுனர் இங்க வந்து கேட்கிறாரு, பகவான் இங்க சொல்றாரு. அது மாதிரி நாம எது மூலமா கேட்கலாம்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் ஒரு பகவத்கீதையை வந்து யார்கிட்ட கேட்கணும்? ஒரு குரு மூலமா நம்ம கேட்கும் பொழுது பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக படிக்கும் பொழுது நாம வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்குமா நிறுத்திக்கோமா? பாத்துக்கோங்க மாதாஜி, நீங்க உங்களுக்கு டயர் இருக்கான்னு பாத்துக்கோங்க மாதாஜி. இல்ல எனக்கு ஒண்ணும் இல்ல, இந்த ஒரு இதை மட்டும் வேணா வாசிச்சிடலாம். ஓகே மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா வாசிக்கணும் மாதாஜி. ருஷிபிர் பகுதா கீதம் சந்தோபிர் விவிதை பிரிதத் பிரம்மசூத்திர பதைசைவ ஏதுமத் வினிஷ்யதை. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால்
பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களின் காரணம் மற்றும் விடைகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ நம்ம என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துப்போம். செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. இந்த கஷேத்திரங்கிற என்ன, கஷேத்திரஞன் யாரு, அது எப்படி சொல்லியிருக்கிறாங்க. பற்பல முனிவர்கள் நம்ம நாட்டுல இந்து மதத்துல யாரும் குறைவே இல்லை. நம்ம தத்துவ ஞானிகள்லாம் குறையே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில நமக்கு பல முனிவர்கள் தத்துவ ஞானிகள்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. 4 வேதங்கள் இருக்கு, 18 புராணங்கள் இருக்கு, இதிகாசங்கள் இருக்கு. அப்படி நிறைய தத்துவ ஞானம்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல எல்லாம் இது சொல்லப்பட்டிருக்கும். எது சொல்லியிருக்கு, இந்த களம்னா என்ன, களத்தை அறிபவன் யாரு அப்படிங்கிறதெல்லாம் அதுல விரிவா இருக்குது. நமக்கு இங்க வியாச பகவான் என்ன செய்யறாரு, குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்கள் அப்படின்னா வேதாந்த சூத்திரம்னு சொல்லப்படுறது ஸ்ரீமத் பாகவதம். அதுல காரணம் மற்றும் விளைவுகளோட இதை மிகவும் நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. பாகவதம் படிக்கும்போது நம்ம இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, இந்த மனித உடல் எப்படி உருவாச்சு, இது உயிர் வாழி என்ன செய்வான், இறந்ததுக்கு பிறகு எங்க போவான், இது எல்லாமே டீட்டெயிலா அதுல இருக்குது. அது வியாச பகவானால எழுதப்பட்டது. இப்ப நமக்கு அதை பத்தி ஷார்ட்டா நம்ம பகவத்கீதையில நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, சாதுக்கள் வேதங்கள் வேதாந்த சூத்திரங்கள் மூலமாக நம்ம இதை புரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணங்கிற குரு சாதுக்கள் மற்றும் சாஸ்திரங்கள்கிட்ட கொடுக்குறாரு. குரு கிருஷ்ண தான் ஆதி குரு. அவர் என்ன செய்யறாரு, சாதுக்கள் அவருடைய ஆச்சாரியர்கள் மூலமா நமக்கு அனுப்பி வைக்கிறாரு. சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறாரு. ஆதாரங்கள் இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட வேண்டிய ஆதாரம். குரு சாது சாஸ்திரம் இது மூலமாகத்தான் நாம என்னத்தை உணரணும், இந்த உடலை பத்தி விஷயங்களை உணரணும். இப்ப இந்த உடல் எந்த நிலையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தோம். ஆமா, 5 விதமான கோஷங்கள். பஞ்ச பிராண அன்னமயா கோஷா, பிராணமயா கோஷா, அப்புறம் ஞானமய கோஷா மற்றும் விஞ்ஞானமய கோஷா, ஆனந்தமய கோஷா அப்படின்னு நம்ம 5 விதமான 5 கோஷங்களை படிச்சோம். அந்த நிலையில பிரம்மபுச்சம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நிலையில தான் பகவானை நாம உணரணும். நமக்குள்ள எப்படி அவர் ஈடுபடுறார் இருக்கிறார் அப்படிங்கிறதுல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுதான் முக்கியமான பாட்டு. இது திலகவதி மாதாஜி நாளைக்கு நடத்தட்டுமா? நம்ம உடல் எதனால ஆனதுங்கிறது இதுலதான் வருது 6-7 ஸ்லோகங்கள்ல. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம இது 6-7ல இருந்து மாதாஜி சொல்லிடுவாங்க. இது நல்லா இதுதான் முக்கியமானது மாதாஜி. 6-7 நாளைக்கு அவங்க வராங்களா நான் வரானான்னு தெரியல. உங்களுக்கு நம்ம போன் பண்ணி சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுக்கு ஜெய். நாமாச்சாரி ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்காவது இந்த 13வது சாப்டர்ல ஏதாவது கொஞ்சம் சந்தேகம் இருந்தாலும் நீங்க இப்ப கேட்கலாம். இல்ல மாதாஜி, நல்ல தெளிவா இருந்துச்சு மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் எங்க போச்சுன்னே தெரியல. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நாளைக்கு நான் வரேனா இல்ல மாதாஜி வராங்களான்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். என்னாச்சு ரமேஷ் பிரபுஜி? ரமேஷ் பிரபுஜி மழை பெய்தான் பிரபு. அங்க சைடு நெட்வொர்க் கனெக்ஷன் இல்லையா மாதாஜி? எந்த ஊர் ரமேஷ் பிரபுஜிக்கு அவங்க கொச்சியில எங்கேயோ இருக்காங்களாம். அங்க ரொம்ப மழை பெய்தான். ஓகே ஓகே, எல்லாரையும்